கார்த்தி தீபா சீரியல்ல இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாம ஃபுல் லோடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. தர்மலிங்கம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஊருக்கு வந்து கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளே இந்த விஷயத்தில் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். தீபா, நான் உன் வாழ்க்கையில் வந்து ஒன்றை கேட்காம ஒரு முடிவு எடுக்க போகிறேன். அது எல்லாம் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக தான் இருக்க முடியும். வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் கோயிலுக்கு வாங்க, கோயிலில் வச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தீபா வரமாட்டேங்கிறாங்க. நான் கோயிலுக்கெல்லாம் வரலப்பா, உனக்காக தான் கோயிலுக்கே போகிறோம், வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே அதட்டி அங்கேருந்து கோயிலுக்கு வந்து தீபா வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்னப்பா என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, ஆனால் என்ன ஏதுன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. ஆமாம்மா, இப்போ எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்து நான் தாம்மா கட்டி ஆகணும். பொண்ணை பெற்றவன் நான் தானே. உன்னை பற்றி உள்ள விஷயம்லாம் வெளியில் இருக்கிறவங்களாம் தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே அதை பற்றி சரி பண்ண வேண்டியது எனக்கு தான் கடமை இருக்கு. கார்த்தியை நீ ஏற்றுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக கேட்குறாங்க அந்த இடத்துல. சரி, மாமா ஒரு தீர்மானத்தில் தான் இறங்கியிருக்காங்கன்னு கார்த்தி வந்து மாதம் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி இதெல்லாம் அமைதியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னது இப்படி மாமா வந்து கேட்குறாரு, ஒன்றுமே புரியலன்னு சொல்லி மைதிலியும் ஜானிங்க வந்து பேசுகிறாங்க. என்னங்க நீங்கள் அவர் மாட்டுங்க ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன் தீபா, அப்புறம் என்னங்க ஆகுறது. கார்த்தி மாதிரி ஒரு தங்கமான பையன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிடைப்பாங்களா? உனக்கு தெரியுது, ஆனால் அது உன் பொண்ணுக்கு வந்து தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்பா இப்படியெல்லாம் கேட்டால் என்னால் பதிலாம் சொல்ல முடியாது. எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. அந்த வீட்டில் வாழ ஆரம்பிக்கலான்னு சொல்லி இருந்தப்ப உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிற அளவுக்கு ஒவ்வொரு காரியமாக நடந்துச்சு. சரி, கார்த்தி தம்பி என்ன பண்ணாப்புல, பெரிய மனசுபடி உன்னை காப்பாற்றுறதுக்காக எல்லா சதி திட்டத்தையும் இன்க்ளூடிங் சிவாவையும் வந்து நிரூபிக்கிற மாதிரி எல்லாத்தையும் காட்டினாப்புல. கடைசி நேரத்தில் அவர் வந்து உனக்கு தாலி கட்டலான்னு வருவாங்களாம். நீ தாலி வேணான்னு சொல்லலான்னு பார்த்தனா எங்களை என்ன கிறுக்கு பையன் நினச்சியா? இந்த வாட்டியெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ அவரோட சேர்ந்து வாழ போறியா இல்லையா, அவரோட ஊருக்கு போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. இதுக்கு மேலேயும் நான் தான் உன் வாழ்க்கையில் முடிவு எடுத்தே ஆகணும், சரியா? அதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. கார்த்தியே வேணான்ட்டேன், இது உண்மை தானே? ஆமாம்ப்பா, கார்த்தி வேணாம், அதை நான் சொல்லணுமா நீ தான் சொன்னது? இன்னொரு வாட்டி கேட்குறேன், சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செக் பாயிண்ட் வச்சு கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னது இப்படியெல்லாம் அப்பா வந்து கேட்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லி இப்போ எதுவும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து தர்மலிங்கம், உன்னால் எந்த முடிவு எடுக்க முடியாது, ஆனால் தான் உன் வாழ்க்கையில் நான் முடிவு எடுக்கிறேன். கார்த்தியை வேணான்னு சொல்லிட்டல, அவர் கட்டின தாலி மட்டும் எதுக்கு இருக்கணும், அதை கலட்டி இந்த கோயில் உண்டியலில் போட்டுரு. உனக்கும் கார்த்திக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த பெரிய மனுஷன் மாட்டுங்க இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறாப்புல, அவரை மாட்டுக்கு ஊருக்கு அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. ஒன்றை ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்ன அன்பு பாசம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்தே தீருமே அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்க, இப்போ பாரு அவளால் தாலியெல்லாம் கழட்டி உண்டியெல்லாம் போட முடியாது, அழுதுகிட்டு இங்கேருந்து ஓடிடுவா. அப்படி போடினப்ப கார்த்தியோட மனசில் நல்லாவே தெரிஞ்சிடும் தீபா தான் இருக்காங்க. அதே மாதிரி தீபா மனசுலையும் கார்த்தி இருக்காங்க தெரியணும்ல, அதுக்காக தான் இந்த டாஸ்க் வச்சுருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். பரவாயில்லைங்க, சூப்பரான திட்டம் தான் நீங்கள் போட்டிருக்கீங்கிற மாதிரி ஜானிங்கம்மா வெகுவாக வந்து மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. சிரிச்சு விடாத, காட்டி கொடுத்தேன்னு வச்சுக்கேன் உன் பொண்ணு வந்து கல் நஞ்சக்காரி இங்கேருந்து ஓடிடுவா. என்னால் இந்த தாலியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, அதே மாதிரி இந்த கார்த்தியை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அழுதுகிட்டே கொடுக்கணும்னு ஓடுறாங்க. கார்த்தி வந்து மனசில் நிற்கிறாங்க, இந்த ஜென்மத்தில் எனக்கு தீபா தான், தீபாவுக்கு நான் தான் அப்படின்னு சொல்லி அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி ஃபேஸில் இவ்வளோ நேரம் குழப்பமாக இருந்த கார்த்திக்கு அப்படியே வந்து ஒளிவட்டம் வந்து வீசுது. அந்தளவு ஃபேஸ் வந்து பிரகாசமாகிடுச்சுனே சொல்லலாம் அந்த இடத்துல. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு அந்த சீன்லாம். என்ன தம்பி இவ்வளோ நேரம் சோகமாக இருந்தீங்க, வாழ்க்கை எந்த பக்கம் போகுன்னே தெரியாமல் இருந்தப்ப தீபா வந்து உங்கள் கூட சேர்ந்து வாழ்கிறேங்கிற மாதிரி தானே சொல்லியிருக்கான்னு சொல்லி மைதிலி வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் எப்படியெல்லாம் சொல்கிறீங்க தம்பி, இன்னும் ஒரு வாரம் எனக்கு வந்து டைம் கொடுங்க, உங்கள் 2 பேரையும் பத்திரமா வந்து ஊருக்கு அனுப்பிச்சி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்திக்கிட்ட என்ன மாமா எப்படி சொல்கிறீங்க, நான் உங்களை மாமான்னு கூப்பிட்டது மனசு அளவுலேருந்து தான் கூப்பிட்டுருங்க, சரிங்களா? இந்த ஜென்மத்தில் நீங்கள் தான் என்னோட மாமாங்கிற மாதிரி கார்த்தி வந்து அதிரடியாக பேசுகிறாங்க. இதை கேட்குறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தீபா தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. இல்லைங்க, அவங்க மனசில் நான் தான் இருக்கேன், வெளியில் கொண்டு வரத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குது, அந்த தடையை மட்டும் கண்டுபிடிச்சிட்டா போதும். இத்தனை நாள் வந்து வேறு ஏதோ காரணம் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் எனக்கு தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. தம்பி நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி தர்மலிங்கம் வந்து மன்னிப்பு கேட்குறதுக்காக சொல்கிறாங்க. என்ன மாமா என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன பிரச்சனை? இல்லை தம்பி, நீங்கள் கட்டின தாலி நீங்கள் உங்கள் வீட்டில் யார்ட்டையுமே எதுவும் கேட்கல, அதே மாதிரி உங்கள்கிட்டையும் நான் எதுவும் சொல்லாமல் இது மாதிரி கோயிலில் வந்து கழட்டி போடுங்கிற மாதிரி சொன்னது எவ்வளோ பெரிய பாவம்னு எனக்கு தெரியுது. ஏன்னா நீங்கள் கட்டின தாலி உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல, இது எல்லாம் நீங்கள் நாடகம் தான் போடுறீங்கன்னு எனக்கு அப்பயே தெரிஞ்சிச்சு. மைதிலியும் நம்ம ஜானகியும் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்குள்ளே தான் வேவ் லென்த் இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் மாப்பிள்ளைக்கும் மாமாவுக்கும் நடுவில் இருக்கிற வேவ் லென்த்து சொல்ல வார்த்தையே இல்லாமல் இருக்கேங்கிற மாதிரி நக்கல் பண்ணிகிட்டே கேட்குறாங்க. கண்ணு வைக்காத, வா நம்ம மாப்பிள்ளைக்கு வந்து விருந்து வைப்போம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து அப்படியே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இவ்வளோ நாள் 1000 கேள்விகளுக்கு விட தெரியாமல் இருந்த கார்த்தி இப்போ தீபா வந்து என்ன தான் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க, எல்லாமே தெரிஞ்ச உண்மை தெரிஞ்சதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.
கூடிய சீக்கிரம் வந்து அபிராமி அம்மா தான் வந்து தீபாவும் நானும் பிரியறதுக்கு காரணம் கேள்விப்பட்டாங்கன்னா கார்த்தி வந்து அந்த வீட்டிலேருந்து தீபாவை கூட்டிகிட்டு வெளியில் வந்துடுவாங்களா, இல்லை அபிராமி அம்மா மனசை வந்து மாற்றுறதுக்காக போராடுவாங்களான்னு தான் அப்பவும் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.